ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் கலைஸ் கிரியேஷன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு கிளீனிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது கூடவே என்னோடய வீட்டில் நான் குட்டி குட்டியான ஆர்ட் ஒர்க் பண்ணேன். அதையும் என்ன பண்ணியிருக்கேன்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்லோவாக ஒரு வேலையாக நான் ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த வீடியோஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி ஷூட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். பட் வயநாடு ட்ரிப்போட வீடியோஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் போஸ்ட் பண்ணதால் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இந்த வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 days நான் கண்டினியூஸாக ஒரு நாள் ஒரு வேலையாக பார்த்துட்டு இருந்தேன். அதோட கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, க்ராக்கரி யூனிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் செட்டப் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே டஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதை என்னால் க்ளீன் பண்ண முடியல. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சன் வேலையும் அப்புறம் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன் ஒரு வேலையாக. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வச்சுருந்தேன். இப்போ இதுலேருந்து கொண்டு போயிட்டு நான் கிச்சனுக்குள்ளேயே செட்டப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு க்ளீனிங் ஒர்க்னால் கொஞ்சம் நம்ம வேண்டாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் டே பண்ணிக்கலாம் அப்படின்னே போஸ்ட்போன் பண்ணிகிட்டு இருப்போம். பட் இருந்தாலும் என்றைக்காக இருந்தாலும் அந்த வேலையை நம்ம முடிச்சு தான் ஆகணும். க்ளீனிங் வேலை அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் டஸ்டிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறப்போ ஒரு குட்டியான நமக்கு நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா நம்மளே ஒரு டைமில் கொஞ்சம் லோ ஆகிடுவோம், டல் ஆகிடுவோம். அப்போ ரொம்ப போயிட்டே இருக்க லென்த்தியாக எப்போ முடியும்ன்ற மாதிரி தோணும். பட் இருந்தாலும் அந்த டைமில் உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக் நீங்கள் கேட்டுகிட்டே இந்த வேலையை செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கிட்டே இந்த வேலை செய்யலாம். ஏன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒரு மல்டி டாஸ்கி பர்சன்ஸ் தான். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த மாதிரி ஒரு டஃப்பான வேலையை ஈஸியாக பண்ணுற ஒரு மெத்தட் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த குட்டி குட்டியான ஒரு கப்ஸு மக்ஸ் பார்த்திங்கன்னா, நான் ரொம்ப நாளாக இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சது தான். ஒரு மக்குக்கும் கப்புக்கும் அப்புறம் கிளாஸ்க்கும் நிறைய மெமரிஸ் இருக்குது. ஸோ நம்ம எங்கேயாச்சும் போயிருப்போம், இல்லை ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் நம்மளுக்கு கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை நம்மளே நினைவாக வாங்கிட்டு வந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் எடுத்து வைக்கிறப்போ அந்த மெமரிஸ் எல்லாம் ஒன்றுனா இருந்துச்சு மைண்டில். அந்த க்ராக்கரி யூனிட் எல்லாமே நான் செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு பக்கத்தில் எனக்கு இன்னும் ஒரு குட்டியான இந்த கபர்டு இருக்குது. ஸோ வார்ட்ரோபுக்கு ஒட்டின மாதிரி இதில் அப்படியே ரேண்டமாக என்னென்ன வேணுமோ அதில் போட்டு வச்சுருந்தேன். சரி, இதெல்லாம் நீட்டாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் நிறைய பேங்கிள்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த பேங்கிள்ஸையும் நீட் பண்ணி நான் யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடியது, நல்லா புதுசாக இருக்கக்கூடிய பேங்கிள்ஸே வேறவங்களுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அந்த வேலை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த கபர்ட் க்ளோஸ்டாக இருக்கிறதால நம்மளுக்கு வெளியே எதுவும் கிளட்டராக தெரியாது. அதனால் என்ன கிடைக்கோ அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுருவோம். பட் இந்த மாதிரி நம்மளோட அக்சசரிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறச்ச போட்டுட்டு போய் மறுபடியும் கொண்டு அப்படியே எங்கே வேணாலும் அங்கே வச்சிடலாம். சம்டைம்ஸ் நேரம் இல்லைன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு போயிட்டே இருப்போம். பட் சம்டைம்ஸ் ஒரு டைம் நம்ம ஒதுக்கி இதுக்காக சில விஷயங்களெல்லாம் நீட்டாக எடுத்து வச்சிட்டோம்னா பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். பட் இதுக்கும் சேம் தான். நம்ம எந்த வேலை பார்த்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் அதை விருப்பப்பட்டு நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நானும் என்னோடய சிஸ்டரும் இந்த ஆர்ட் ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸோ ஸ்கெட்ச் பென்ஸ் அப்புறம் கலர் பென்சில்ஸ் அப்புறம் பெயிண்ட் அதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான பெயிண்டிங் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ என்னோடய சிஸ்டர் கொஞ்சம் செஞ்சுருந்தேன், நானும் கொஞ்சம் பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் அப்படியே நான் வச்சுருந்தேன் கபோர்டும் இல்லை. ஸோ க்ளீன் பண்ணுறப்போ இதெல்லாம் கிடச்சிது. ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பெட்ரூமில் இதை இந்த வாலில் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் அது டெக்கோர் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. நம்ம குட்டி குட்டியான ஆர்ட் ஒர்க் எல்லாம் செஞ்சு, ஆர்ட் ஒர்க்குன்ட்டு உங்களோட கையால் நீங்கள் எந்த விஷயங்கள் செஞ்சுருந்தாலும் அதை நம்ம டிஸ்பிளே பண்ணுறப்போ இல்லை நம்மளோட வீட்டில் வைக்கிறப்போ பார்க்குறப்போ ஒரு தனியான ஃபீல் கிடைக்கும். ஸோ ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ மறுபடியும் அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு நமக்கு தோணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு.
இந்த ஒரு பெயிண்டிங் வந்து என்னோடய சிஸ்டர் வந்து என்னோடய இன்னொரு சேனல் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தீங்களா, அந்த சேனலோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அதுக்காக ஸ்பெஷலாக இது பண்ணியிருந்தேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா, எனக்கு க்யூட்டாகவும் இருந்தது. இது வந்து நான் கிச்சனில் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்ப வந்து ரொம்ப அழகாக இருந்தது. பட் நான் யோசித்து பண்ணலான்னு தோன்றச்ச வந்து இவ்வளோ அழகாக வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பட் ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் அடுத்த தடவை பண்ணுறப்ப வந்து கொஞ்சம் எல்லாம் பெருசாகவே வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரேம் போடுற மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீனிங் பண்ணலான்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு டைம் வந்து இப்போ தான் வந்துச்சு. ஏன்னா என்னோடய ஃப்ரிட்ஜ்குள்ளே இருக்கிற வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து காலி பண்ணிகிட்டே வந்துட்டேன். அதனால் வந்து அதுதான் ப்ராப்பரான டைமுன்னு சொல்லிவிட்டு எல்லாமே எடுத்து வெளியே வச்சுட்டு அதோட ஷெல்ஃப்ஸு அப்புறம் வந்து அந்த பாக்ஸஸ் எல்லாமே நீட்டாக வாஷ் பண்ணி கொஞ்சம் வெளியே யூட்டிலிட்டி ஏரியாவில் வச்சுட்டு நல்லா ட்ரை ஆகட்டோன்னுட்டு அப்புறமா ஃப்ரிட்ஜை கொஞ்சம் நேரம் நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கடுத்து வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் இருக்குல்ல, அந்த கிளாத் வச்சு நம்மளே செய்யக்கூடிய ஒரு லிக்விட் சொல்யூஷனால் வந்து நான் இதை வந்து நீட்டாக வந்து தொடச்சிக்கிட்டேன். லிக்விட் சொல்யூஷன்னால் கொஞ்சம் வினிகர், அப்புறம் சால்ட், அப்புறம் வந்து பேக்கிங் சோடா, வாட்டர், தண்ணி, இதை 4ஐயும் மிக்ஸ் பண்ணி இந்த சொல்யூஷன் வச்சு தான் நல்லா ஸ்ப்ரே பண்ணி நான் வந்து தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து நம்ம நீட்டாக ட்ரையாக இருக்கும். ட்ரை ஆன பிறகும் நம்ம வந்து துடைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். அது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரையான டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா நீட்டாக அந்த டஸ்ட் எல்லாம் கலெக்ட் ஆகிடும். ஸோ நல்லா வந்து ஃப்ரிட்ஜு அந்த வெட்டாக இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் அதில் கலெக்ட் ஆகிருக்குன்னு. ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் அப்படியே வச்சுட்டு அதில் அந்த ஸ்மெல் வந்து போகாமல் உள்ளவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா நம்ம க்ளீன் பண்ண பிறகு ஓப்பனாக வச்சுருங்க. அப்போ வந்து அந்த ஸ்மெல் எல்லாமே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு நான் ஒன்று ஒன்றா ஷெல்ஃப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம டீப் க்ளீனிங் பண்ண பிறகும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்மெல் இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நான் அதுக்கு ஒரு டிப் கொடுக்குறேன். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களோட வீட்டில். ஸோ இப்போ எல்லாமே எடுத்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு ஒன்றொன்னா ஒரு ஷெல்ஃபாக வந்து நான் அந்த அட்டாச்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜ்குள்ளே வந்து இன்னும் உங்களுக்கு அந்த ஸ்மெல் இருக்குது அப்படின்னா ஒரு குட்டியான பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் இல்லை ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா, அந்த இட்லி தோசைக்கு நம்ம போடக்கூடிய சோடா மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக அந்த கிண்ணத்தில் போட்டு அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஸோ மேலே ஃப்ரீசர்லேயும் ஒரு கப்பு, அப்புறம் கீழே வந்து இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜோட பிளேஸ்லேயும் ஒரு கப்பு வச்சுருங்க. அது எல்லாமே அந்த ஸ்மெல்லை எடுத்துரும். இப்படி தான் நான் வந்து என்னோடய வீட்டில் ஒரு நாளும் ஒரு வேலையாக எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.